நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு மார்னிங் ப்ரஷ் பண்ண உடனே உங்களோட ஸ்டமக்ல ஒரு விதமான சவுண்ட், இட்ஸ் லைக் கிரவுல். ஸோ கிரவுல் சவுண்ட், why it's happening? ஸோ அந்த சவுண்ட் உங்களுக்கு அது ஃபீல் ஆகும்பொழுது உங்களோட மைண்ட்ல வரது, ஓ நம்மளுக்கு பசி எடுக்குதுன்றத உங்களுக்கு தோணுது. ஸோ இது எல்லாமே ஹார்மோனோட வேலை தான். ஸோ இது ஏன் அப்படின்னு மீன்ஸ் இதுல ஸ்மால் இன்டெஸ்டைனோட பிளே அதிகமாக இருக்கு. பிரைன் ஸ்டிமுலேட் சம் ஹார்மோன் அண்ட் லைக் அதோட ஸ்டிமுலேஷன்ல ஒரு சில ஹார்மோன் செக்ரேட் ஆகும். அந்த ஹார்மோன் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா கிரெலிங். ஸோ இந்த ஹார்மோன் வந்து பிரைனோட ஸ்டிமுலேஷனால ப்ரொடியூஸ் ஆகும். அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு சவுண்ட்ஸ் கிரியேட் ஆகும். இந்த ஹார்மோனால ரப்பர் எப்படி கம்ப்ரஸ் எவ்வளோ நம்ம இழுத்தாலும் இழுக்க முடியும், அகைன் நார்மல் சைஸ் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட், லைக் பெரிஸ்டாலிக் மூவ்மெண்ட். ஸோ அந்த மாதிரி அந்த மூவ்மெண்ட் நடக்கும் பொழுது இந்த கிரெலினோட ஹார்மோன் செக்ரீஷன்னால நம்மளுக்கு அந்த கிரவுலிங் சவுண்ட்ன்றது கேட்குது. பட் இதுல டூ மச் ஆஃப் கிரவுலிங் சவுண்ட் இட்ஸ் நாட் குட். நீங்க பெட்டர் உங்களோட கேஸ்ட்ரோஇன்டெஸ்டினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன் இல்லை ஸ்டொமக் பெயின் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன், டயரியா இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூ வரக்கூடாது மீன்ஸ் நீங்க வந்து தண்ணி குடிக்கிற ஹேபிட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அண்ட் கிரவுலிங் சவுண்ட் வரதுக்கான ரீசன் இதுதான். இட்ஸ் ஆல் அ கெமிக்கல் ரியாக்ஷன். அண்ட் ஐ ஹோப் so this information is useful for you all. Thanks for watching.